Hi friends, welcome to my channel Simplify with me. இன்னைக்கு நம்ம சளி, காய்ச்சல், இரும்பல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஈஸியான ரசம் தான் பார்க்க போகிறோம். இது பெரியவங்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். ரொம்பவே சத்தானது. சளிக்கும் இரும்பலுக்கும் ரொம்பவே இது பவராக இருக்கும், சீக்கிரமாக சரியாகும். அதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி சளிக்கு சாப்பிட்றப்ப நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதில் கருவேப்பிலை ஒரு கொத்து போல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே இதை சேர்த்துக்கங்க. இது கூடயே பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 6லேருந்து 10 பல் போல் சேர்த்துருக்கேன். நான் பூண்டு பெரிய பல்லுன்றனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பூண்டு சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சளி சரியாகிறதுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கப் போல் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்து கூட செய்யலாம் இந்த டிஷ்ஷை. சின்ன வெங்காயமும் சளிக்கு ரொம்பவே நல்லது. இது கூடவே சீரகம் 1 டீஸ்பூன் பக்கமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே மிளகு சேர்த்துக்கங்க. இது 1 டீஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே நான் சேர்த்த போகிறது கிடையாது. மிளகாய் சேர்த்து நம்ம பெரியவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அதை சேர்த்து செஞ்சுக்கலாம். காரம் உங்களுக்கு பிடிக்கும்னா வரமிளகாய் 2-3 கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி கொடுங்க. இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நான் துளசி ஆட் பண்ணிக்க போகிறேன். சும்மா எல்லாத்தையுமே ஒரு 10 தலை தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அடுத்தது கற்பூரவள்ளி தலை. இதுவும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மாதிரி ஆட் பண்ணிக்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 இலை பக்கமாக நல்லா கிள்ளி போட்டுக்கிறேன். நீங்கள் அடுத்தது நம்ம வெத்தலை சேர்த்துக்கலாம். நான் 2 வெத்தலை காம்பு கிள்ளிட்டு அதை ஆட் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. கருந்துளசி கிடச்சிதுன்னா கருந்துளசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது துண்ணூற்றி பச்சை இலை கிடச்சிதுன்னா கூட அதையும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அடுத்து கொள்ளு பருப்பு நான் 2 டேபிள் ஸ்பூன் பக்கமாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கங்க. இது உங்களுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வரதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம சேர்த்துட்டு இதை கொதிக்க விட போகிறோம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கங்க. நான் புளி ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு நான் வடித்து எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது நல்லா தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நீங்கள் கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நம்ம கொதிக்கிறப்ப நல்லா உங்களுக்கு கெட்டிப்பட்டு வரும். இது கூடயே தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இது நல்லா கொதிக்க வந்திருக்கு. பாருங்கள், நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி விட்டுட போகிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் பக்கமாக ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சோனமே அதுக்கு கடுகு, வெந்தயம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. கூடயே சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் பக்கமாக ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே மிளகு 1/4 டீஸ்பூன் பக்கமாக ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எண்ணெயில் போட்டு பொரிய விடுறப்ப உங்களுக்கு ஃப்ளேவர் இன்னும் நல்லா கிடைக்கும். அதனால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வாசத்துக்காக ஒரே ஒரு வரமிளகாய் நான் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை 2 கொத்து போல் போட்டுட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம இதில் நம்ம கொதிச்சுட்ருக்கிறதுல ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதித்து வேகட்டும். இந்த நம்ம தாளிச்சை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் போல் அது நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரும். இந்த ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் தனியாக வெறுமனை கூட சூப் மாதிரி கூட குடிக்கலாம். இல்லை ரைஸில் போட்டு சாப்பிட்றப்போ உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கப்ப இந்த மாதிரி நெஞ்சு சளியா இந்த மாதிரி இரும்பல் வரப்போ இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இது குடிக்கிறப்ப அவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பெரியவங்களுக்கு சேர்த்து செய்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் வரமிளகா 2 சேர்த்து போட்டு நீங்கள் அரைச்சி செய்கிறப்ப இன்னும் கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். புளிப்பு நம்ம கம்மியாக தான் அதில் சேர்த்துக்கணும். ஏன்னா புளிப்பு அதிகமாக இருந்தால் கூட இரும்பல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நான் அவ்வளோதான் நம்மளோட சூப் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரசம் நான் இப்போ குழந்தைக்கு சூப் மாதிரி தான் கொடுக்க போகிறேன். இது என்னோடய பையனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ். நம்ம அவங்க ரைஸில் போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சூப்பாக குடிக்கிறதுக்கு அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சளிக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம மருந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம நாட்டு வைத்தியம் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பெப்பர் கடைசியாக நான் 1 டீஸ்பூன் பக்கமாக நான் குழந்தைங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் சாப்பிட்றதுக்கு இதை யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரசம் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான ரசமாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய் பாய்.